இந்தியாவை போல எப்படி நடக்குது? ஜப்பான்ல இருந்து வந்தா வெட்டுறா? ஜப்பான்காரன் வெட்டுறானா? சைனாக்காரன் வந்து வெட்டுறானா? ஒரு தமிழன் தான் இன்னொரு தமிழனை வெட்டுறான். அப்ப ஜாதி ஒழியாம எப்படி தமிழ் தேசியம் மலரும்? அதனால ஜாதி ஒழிப்பே தமிழ் தேசியம். அதுதான் முக்கியமான கொள்கை. அதை வச்சுக்கிட்டு ஜாதியை வச்சுட்டு அடங்கு அப்படின்னா அடங்க மறுப்போம், அது தீர்வோம். உலகத்திலேயே மெஜாரிட்டி நம்புறாங்க பூமியும் நீளம் கடலும் நீளம். வானமும் நீளம் கடலும் நீளம். தப்பா சொல்லிட்டேன். இந்த ரெண்டு நீளத்தை அரவணைச்சு போகாம இருக்க முடியாதா? யாரா இருந்தாலும் இனிமே நீளத்தை அரவணைச்சுதான் போகணும். அதனாலதான் இப்ப எங்க பார்த்தாலும் அம்பேத்கர் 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 எல்லாரும் தோல் மேல கை போட வேண்டிய நிலைமை வந்துருச்சு.